எப்படி ஒரு ஐட்டமை ஃபார்மசியில் செல் பண்ணுறது. ஹெல்த் கேர் கிளிக் பண்ணுங்கள். ஃபார்மசி சேல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபார்மசி ஸ்டாக் ட்ரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஃபார்மசி சேல்ஸ் அப்படின்னா ப்ராஃபிட்டோட விற்கிற ஐட்டம்ஸை ஃபார்மசி சேல்ஸில் என்ட்ரி போடணும். ப்ராஃபிட் இல்லாமல் விற்கிற ஐட்டம்ஸை இன்டர்னல் யூஸ்க்காக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸை என்ட்ரி போட வேண்டிய இடம் தான் ஃபார்மசி ஸ்டாக் ட்ரா. ஸோ ஃபஸ்ட்டு ஃபார்மசி சேல்ஸ் கிளிக் பண்ணுங்கள். பில் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பில் டேட் என்ட்ரு பண்ணுங்கள். யாருக்கு விற்கிறீங்களோ, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கா ஸ்டாஃப்க்கா இல்லை அதர்ஸ்க்காக செலக்ட் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட். ஸோ ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். ஐட்டமை செலக்ட் பண்ணுங்கள். டேக்ஸ் இருந்தால் டேக்ஸ் என்டர் பண்ணுங்கள். குவான்டிட்டி என்டர் பண்ணுங்கள். அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். க்ரீன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். சேவ் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி. சப்போஸ் ரெசிப்டை பிரிண்ட் பண்ணுறதா இருந்தால் பிரிண்டர் செலக்ட் பண்ணிட்டு ரெசிப்ட் நம்பர் செலக்ட் பண்ணிட்டு பிரிண்ட் ரெசிப்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்படி தான் ஃபார்மசி சேல்ஸில் ஐட்டமை என்ட்ரி போடணும். ஹெல்த் கேர் கிளிக் பண்ணுங்கள். ஃபார்மசி ஸ்டாக் ட்ரா ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். இன்டர்னல் யூஸ்க்காக எடுக்கிற ஐட்டம், அதாவது ப்ராஃபிட் இல்லாமல் விற்கிற ஐட்டம் என்ட்ரி போட வேண்டியது தான் ஃபார்மசி ஸ்டாக் ட்ரா. ட்ரான் டேட் என்ட்ரு பண்ணுங்கள். யாருக்கு செல் பண்ணுறீங்களோ அவங்களோட கிளாஸை செலக்ட் பண்ணுங்கள். ஐட்டமை செலக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ குவான்டிட்டி யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத என்ட்ரு பண்ணுங்கள். பேலன்ஸ் குவான்டிட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். க்ரீன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். டோட்டல் அமௌண்ட் உங்களுக்கு இங்கே காட்டும். ரிமார்க் ஏதாவது இருந்துச்சுன்னா ரிமார்க் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபைனலாக சேவ் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஆப்ரேஷன் கம்ப்ளீட்டட் சக்ஸஸ்ஃபுல். இப்படி தான் ஃபார்மசி ஸ்டாக் ட்ராவில் ஐட்டம் என்ட்ரு பண்ணணும்.